வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குறது Realme 8. இந்த ஃபோனுடைய ஃபுல் இன்டர்னல் பார்ட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபோனுக்கு 4 கேமரா வரும். 64 மெகா பிக்சல் குவாட் கேமரா ஒன்று இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்டர்னல் மதர் போர்டு. இது இன்டர்னல் பேட்ரி 5000 mAh வரும். 2 days பேட்ரி பேக்கப் நிற்கும். இது Realme ஒரிஜினல் பேட்ரி. இது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சப்போர்டு ஒன்று இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அப்புறம் ஹெட்ஃபோன் கனெக்டர் எல்லாமே சேர்ந்து ஒரு சின்ன மினி போர்டு ஒன்று வரும். அந்த போர்டு தான் இது. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆமோ எல்இடி டிஸ்பிளே. இது கேமரா கிளாஸ். இது சென்டர் பேனல். இந்த பேனலில் தான் 4G நெட்வொர்க் எல்லாமே வந்து சிக்னல் கனெக்ட் ஆகிற மாதிரி வரும். இது அவுட்டர் கேமரா கிளாஸ். இது டோட்டல் ஸ்க்ரூ Realme 8ஓடது. சிம் ஸ்லாட்டு எல்லாம் இருக்குது. டோட்டல் ஸ்பாட்ஸ் இது தான். நம்ம சேனல் புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ.